வணக்கம் மக்களே, நாங்கள் எஸ்எஃப் ரெய்னா மக்களே. இன்றைக்கி நம்ம எங்கே போயிட்டுருக்கோன்னு பார்த்தீங்கன்னா பிக்கனப்பள்ளி வாட்டர் ஃபால்ஸ் தான் மக்களே போயிட்டுருக்கோம். அதுக்கு முன்னாடி ஒரு முக்கியமான விஷயம் பேசணும் மக்களே. நானும் என்னென்னமோ நினைக்கிறேன் மக்களே, இந்த வாய்ஸ் ஓவர் கொடுக்கும்போது மட்டும் பேசவே முடியல மக்களே. இது கிட்டத்தட்ட 10வது டேக் இந்த பேசணும்னு நினச்சி கொலாப்ஸ் ஆகுதே தவிர ஒழுங்காகவே பேச மாட்டேங்கிறேன். ஆனால் பைக் ஓட்டும்போது என்னென்னமோ பேசுகிறேன், உங்ககிட்ட நிறைய பேசிட்டு போகிறோம். ஆனால் அதெல்லாம் ரெக்கார்டே பண்ண முடியல. ஏன்னா பைக் ஓட்டும்போது அந்த ஒரு ஃபீல் இருக்குனால நிறைய பேச முடியுது மக்களே. இந்த வாய்ஸ் ஓவரே கொடுக்க முடியல மக்களே. தயவு செஞ்சு மன்னிச்சுக்கோங்க, வாய்ஸ் ஓவர் கொஞ்சம் என்ன பண்ணதான் இருக்கும். பட் நான் ஓவரால் வியூ சொல்கிறேன். சிவன் கோயில் மக்களே, சிவன் கோயிலுக்கு வர்றவங்க இந்த சிவன் கோயிலேருந்து இந்த இடத்துக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு 11 கிலோமீட்டர் 10 கிலோமீட்டருக்குள்ளே வரும் மக்களே அந்த இடத்துக்கு. ஆனால் சிவன் கோயிலுக்கு கூலியும் போய் போகணும் மக்களே. இது உலகத்துக்கு இந்தாட்டே மக்களே. ஆனால் இந்த பிக்கனப்பள்ளி வாட்டர் ஃபால்ஸ் உலகத்திலே இருக்குது மக்களே. உலகத்துலேருந்து ரைட் சைடு எடுத்து அன்சாலம் ரோடு இருக்குங்க மக்களே, அதுக்கு தான் போவோம் மக்களே. சொல்ல மாட்டாங்க, ஆனால் அன்சாலம் ரோடு எதுன்னு கேட்டுட்டு அதுக்கடுத்து போவாங்களே. அன்சாலம் ரோடு கேட்டுட்டு ஸ்ட்ரெயிட்டாக போயிட்டு அந்த கீழே டவுனில் போயிட்டு அதுக்கடுத்தது ரைட் எடுக்கணும் மக்களே. ரைட்டு போகிறது எல்லாமே ரைட் மக்களே. ராய்கோட்லேருந்து போனீங்கன்னா எல்லாமே வழி எல்லாமே ரைட்டு போனாலே வந்துடும் மக்களே பிக்கனப்பள்ளி வாட்டர் ஃபால்ஸ். மக்களே டைரெக்டாக பிக்கனப்பள்ளி வாட்டர் ஃபால்ஸில் போயிட்டு விளாக் எடுத்துறேன் மக்களே. சஜில்பேட்டி தாண்டியாச்சு மக்களே, இன்னும் கொஞ்சம் தூரம் தான் மக்களே. போயிட்டு விளாக் எடுத்துடலாம் மக்களே. ஒத்தேடி பார்த்தீங்கன்னா நடந்து போனோம். இதெல்லாம் எப்படி இருக்கு பாருங்க ரோடு. இந்த பாலிசி இப்படி கால அம்மா இங்கெல்லாம் கொஞ்சம் சேஃப் கிடையாது மக்களே. கொஞ்சம் ஸ்லிப் ஆச்சுனாலும் போச்சு, சோழி முடிஞ்சு. டெய்லியுமே கொஞ்சம் பார்த்து பத்திரமா வாங்க வர்றவங்க. ரொம்ப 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 சேஃபாக வாங்க. டேய் ஒன்றுமே புரியலம்மா, கொஞ்சம் ஸ்லிப் ஆச்சுனாலும் சோழி முடிஞ்சு. இங்கெல்லாம் நெல் போட்டிருக்காங்க. அம்மா ஒத்த அடி பாதையில் நடக்கிற மாதிரி இருக்குது மக்களே. எப்படி இருக்குதுன்னு பார்த்துட்டு வரல இருங்க மக்களே. ஃபர்ஸ்ட் டைம் வரேன், இப்போ தான் வீடியோக்கு வாய்ஸ் ஓவரில் கொடுக்க மாட்டேன். இங்கே பாருங்கள், லேடிஸ்லாம் வந்தீங்கன்னா கொஞ்சம் ரொம்ப சேஃபாக வாங்க. கொஞ்சம் பயந்துனாலும் பம்பு செட்டுக்குதுங்க மக்களே. இதுதான் பம்பு செட்டு மக்களே. ரீசெண்டாக ஒரு சம்பவத்தை கேள்விப்பட்ட மக்களே. இந்த இடத்துல ஒரு 2 பசங்க வந்து இறந்துட்டாங்களா மக்களே. ஒசூர்லேருந்து வந்தவங்க குளிக்கும் போது ஏதோ இறந்துட்டாங்களா மக்களே அப்படின்னு இந்த ஊர் மக்கள் பேசிக்கினாங்க மக்களே. அதனால நான் சொல்ல வரேன் மக்களே, கொஞ்சம் மக்களே சேஃப் கிடையாது மக்களே. இதெல்லாம் வழியே இல்லை ஆக்சுவலாக. நீங்கள் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கன்ஃபியூஷன் ஆயிருங்க இங்கே இதுலேயே நடக்கணும்ன்ட்டு. சவுண்டு கேட்குதுன்னு உங்களுக்கு தெரில, எனக்கு கேட்குது தண்ணி குதிக்கிற சவுண்டு. பாருங்க வயல்லாம் எப்படி இருக்குன்னுட்டு. அவ்வளோதான் மக்களே. இதுலேருந்து இப்படி போயிட்டு அந்த பாறைமணி நடக்கணும் மக்களே. அங்கேருந்து எங்கே கிட்டத்தட்ட நான் அந்த வீட்டுக்காண்டு இங்கே வந்துக்கிறோம். நம்ம வண்டிகள் தூக்கிட்டு போயிட்டு போறீங்க. செம்ம காட்டுக்குள்ளே போகிற மாதிரியே இருக்குதுடாடி. சில காடு தான் இது. அங்கே தண்ணி குதிக்குது பார்த்தீங்களா, அங்கே போகிறப்ப தண்ணி செம்ம கேவலமாக வருது இப்படி. ஆனால் ரோடெல்லாம் கொஞ்சம் இங்கே இல்லை. தெரிஞ்சவங்க வரோம், தெரியாதவங்க கண்டுபிடிக்குவாங்க. இப்படி போனால் குளிக்கிறதுக்கு போதும், இப்படி போனால் பார்க்கறதுக்கு அம்மா காடுங்க. அப்பா எனக்கே நடந்து வந்துட்டோம். இந்த ஒத்தையடி பாதியே கண்டுபிடிச்சி போங்க.
தண்ணி சரியான கழிச்சு. ஐயோப்பா மக்களே பிக்கனப்பள்ளி ஃபால்ஸ். மக்களே இதுதான் மக்களே பிக்கனப்பள்ளி ஃபால்ஸ். தண்ணி பாருங்க எவ்வளவு கேவலமா வருது. செம்ம நாத்தமாகுதுங்க. இங்கதான் இருக்கும். தண்ணி சரியான கேவலமா வருது. பயங்கர கேவலமான ஒரு நாத்தமா இருக்கு. ஆனா இங்க குளிக்காதீங்க. வந்தீங்கன்னா நல்லா ஒரு அழகான இடம்லாம் இருக்கு. போட்டோ வேணா எடுக்கலாம். ஓடி வந்தனா அதனால மூச்சு வாங்குது பயங்கரமா. மற்றபடி வேற எதுவும் இல்லை. ஓடி வந்ததுனால பயங்கரமா மூச்சு வாங்குது. போட்டோ ஷூட்டுக்கு சூப்பரான இடம். மற்றபடி வேற எதுவும் இல்லை. அந்த சிவன் கோயில் இருக்கு பாத்தீங்களா, அந்த தண்ணி தான் இது. அப்ப இங்கே இவ்வளவு கேவலமான தண்ணி வரும்போது சிவன் கோயில் நல்லா வருமா தண்ணி? எனக்கு அதுதான் டவுட்டு. ஆனா போட்டோ எடுக்கிறது செம்மையா இருக்குங்க. தண்ணி தான் சரியான கேவலமாக்குது. இதுல குளிச்சின்னு இல்லாத நோயெல்லாம் வரும். நாத்தடிக்குது. கேவலமான நாத்தம். பிச்சு தண்ணி நாத்தடிக்குது. தண்ணி பாருங்க எவ்வளவு போர்த்தா வருது. இவ்வளவு போர்த்தா வருது பாருங்க தண்ணி. அங்க போனீங்கன்னா அதுதான் பெரிய ஃபால்ஸ். அங்க போறதுக்கு எப்படின்னு எனக்கு தெரியல. இது வழியாவும் போலாம். அப்படியே போயிட்டு அங்க போட்டோ எடுக்கலாம். ஆனா தண்ணி மட்டும் நல்லா இல்லையா சார். தயவு செஞ்சு குளிக்காதீங்க. போட்டோ ஷூட் வேணா சூப்பரான இடம். பாருங்க தண்ணி எவ்வளவு கேவலமா என்ன கலர்ல வருது பாருங்க தண்ணி. நாத்தனா தடிக்குது. இது ஆழமாக்குமோ நீட்டாகுமோ? நான் நடந்து வந்துட்டு போட்டுமா ரிஸ்க்கு. மகளே நான் தனியா வந்திருக்கேன். இல்லைன்னு வச்சுக்கோனே அந்த இடத்துக்கு போயிட்டு போட்டோ எடுத்துருப்பேன். நான் தனியா வந்திருக்கேன். அதனால போட்டோவே யாரும் எடுக்க முடியாது. அதனால இப்படி ஒரு இடம் இருக்குன்றதுக்கு உங்களுக்கு காமிக்கிறதுக்கோசம் தான் நான் வந்திருக்கேன்னு. எனக்கு தெரிஞ்ச வரையும் இதுல குளிக்காதீங்க. போட்டோ ஷூட்டுக்கு சூப்பரான இடம். மற்றபடி வேற எதுவும் இல்லை. நடந்து வர இடம்லாம் செம்ம அட்வென்ச்சரா இருந்துச்சு. நெல் வயல்ல தான் அப்படியே ஒத்தையடி பார்த்து தான் நடந்து வரணுமே. கிட்டத்தட்ட ஒரு அடி கூட ரோடு இல்லை. 1.5 அடி தான் ரோடு. அத்துருந்து ஒத்தையடி பார்த்து தான் நடந்தே வரணுமே. நம்ம கொஞ்சம் இல்லை ரொம்பவே ரிஸ்க். அதனால கொஞ்சம் பார்த்து பத்திரமா வாங்க. இதான் மக்களே வீடு. இந்த வீட்டுக்கு பின்னாடி அந்த மாடு இருக்கு பாத்தீங்களா, அந்த பக்கெட் சந்திலிருந்து போயிட்டு பேக்ல போயிட்டு அதுக்கு அடுத்து தான் போகணுமே. இப்போ இவ்வளோ நடந்து போனோம் பாத்தீங்களா, அந்த இடத்துக்கு தான். அதுக்கு ரோடே கிடையாது. ரோடு கூட கிடையாது. ஒத்தையடி பாதையே கிடையாது. அது குட்டியூண்டு இருக்கு. ஒரு பாதை மட்டும் தான் வைக்க முடியுமே. நடக்க தான் முடியுமே. நடக்கும் போதே கொஞ்சம் பார்த்து பத்திரமா நடக்கும். இல்லைன்னா வச்சுக்கோங்க கீழே வந்தோம்னா அப்படியே பக்கத்துல ஆத்துல விழுந்துரும். ஆத்துல தண்ணிக்குள்ள கல்லுக்குலாம் முள்ளுக்குலாம் அது வந்தோம்னா சொல்லி முடிச்சிடும். மக்களே இந்த வாட்டர் ஃபால்ஸுக்கு வந்தீங்கன்னா இந்த நாய்க்கு ஒரு 2 நாய் இருக்குங்க. வந்தீங்கன்னா பிஸ்கெட்டுக்கு வாங்கிட்டு வாங்க சாப்பிட்றதுக்கு. நாய்க்கு நான் வரும்போது வாங்கினல. எனக்கு நாய் இருக்கிறதே தெரியாது. நீங்கள் வந்தீங்கன்னா ஒரு 2 பிஸ்கெட் வாங்கினாங்க நாய்க்கு. சாப்பிட்டும் பாவம்.